இந்த குட்டீஸ்க்குலாம் சளி இருமல்லாம் வந்துச்சுன்னா கஷாயம் குடிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். அதுவே இப்படி லாலிபாப்பாக ட்ரை பண்ணி கொடுத்தோன்னா எப்படி இருக்கும்? ஜிஞ்சர் லாலிபாப் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி நல்லா தோல் சீவி சாறு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலையும் சாறு எடுத்து வச்சுக்கலாம். மண்டவளம் இல்லைனா கருப்பட்டி போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க சாறு ரெண்டையும் ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சப்பொடி கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து நல்லா உருட்டு பதம் வர அளவுக்கு ஆகணும். அதை எப்படி நம்ம செக் பண்ணணும்னா இப்படி தண்ணியில் ஊற்றி பார்த்தோன்னா கையில் எடுத்து இப்படி உருட்டும் போது நல்லா சாஃப்ட் பால் மாதிரி வரும். அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஷேப்பில் எதில் ஊற்ற போகிறோமோ அதில் ஊற்றிட்டு நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு எடுத்திங்கன்னா அழகாக சாஃப்டாக அதுவே வந்துடும். நார்மல் பிளேட் மேலே கூட ஐஸ் ஸ்டிக் வச்சு இப்படி ஊற்றினா கண்டிப்பாக வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டாடா பை. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.